ஹலோ, வெல்கம் டு வெஹிக்கல் டெக் யூடியூப் சேனல். இன்னைக்கு நாம என்ன வண்டி பார்க்க போறோம்னா மஹேந்திரா சர்பாஞ்ச் 575 டிஐ வண்டிங்க சேலுக்கு வந்திருக்கு. அதை பத்தி முழு விவரத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பாத்தீங்கன்னா 2008 மாடலுங்க. வண்டியோட ஓனர்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட நம்பர்னு பாத்தீங்கன்னா TN29AY4687ங்க. வண்டி கூட டாப்பு பம்பர் பெட் ஹூக் எல்லாம் வருதுங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ரெண்டு டயருமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் ரெண்டு டயருமே 40% தாங்க இருக்கும். வண்டியோட பம்புன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பம்புங்க. வண்டி இருக்கிற லொகேஷன் பாத்தீங்கன்னா ஜிகே ரோடு தர்மபுரி மாவட்டத்தில் இருக்குங்க. வண்டி 7600 மணி நேரம் ஓடி இருக்குதுங்க. வண்டி கூட பாத்தீங்கன்னா வண்டியோட ஸ்டேரிங் பாத்தீங்கன்னா மேனுவல் ஸ்டேரிங். வண்டியோட பிரேக்னு பாத்தீங்கன்னா ஆயில் பிரேக்குங்க. இந்த வண்டியோட ஓனரோட கான்டாக்ட் நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க. மறக்காம கேட்டு போய் வண்டி இருக்குதான்னு கேட்டு எடுத்துக்குங்க. ஓட்டி பார்த்து எடுத்துக்குங்க. நன்றி. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிருங்க.